மனசு ரொம்ப கவலையா இருக்கு, ரொம்ப மனசுல ஒரு பிரச்சனை குழப்பமாவே இருக்கு அப்படின்னா இந்த அம்பாளை ஒரே ஒரு நிமிஷம் உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி அம்மா இந்த பிரச்சனைய நீ பாத்துக்கோ அப்படின்னு அவள்கிட்ட விட்டுட்டா அதுக்கப்புறம் அதை பத்தி நாம கவலையே பட வேண்டாம். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து அருள் புரியக்கூடிய கருணையின் ரூபிணியாக இந்த அம்பாள் விளங்குகிறாள். மனசு ரொம்ப கவலையா இருக்கு, ரொம்ப மனசுல ஒரு பிரச்சனை குழப்பமாவே இருக்கு அப்படின்னா இந்த அம்பாளை ஒரே ஒரு நிமிஷம் உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி அம்மா இந்த பிரச்சனைய நீ பாத்துக்கோ அப்படின்னு அவள்கிட்ட விட்டுட்டா அதுக்கப்புறம் அதை பத்தி நாம கவலையே பட வேண்டாம். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து அருள் புரியக்கூடிய கருணையின் ரூபிணியாக இந்த அம்பாள் விளங்குகிறாள்.